வணக்கம். முரளி தமிழ் கவிதை யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். தொடர்ந்து கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் அழுத்திக் கொள்ளுங்கள். கவிதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பக்கத்தில் பதிவு பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாருங்கள், கவிஞரின் குரலில் இன்றைய கவிதை மழையில் நனைவோம். வணக்கம். தொடர்ந்து எனது கவிதை கேட்டு வரும் அனைவருக்கும் நன்றி. இன்றைய நம் காணொளியில் ஒரு காதல் கவிதை. வாருங்கள், கவிதைக்குள் செல்வோம். உன்னைப்போல் அழகியை கண்டதில்லை, உறங்காமல் நான் தவித்ததில்லை. உன்னைப்போல் அழகியை கண்டதில்லை, உறங்காமல் நான் தவித்ததில்லை. சீறி பாயும் தோட்டாப்போல் என் மனதை தொலைத்து சென்றாயே, நான் என்னை தொலைத்து நின்றேனே. நினைவிழந்த மனிதனைப் போல் கட்டில் மீது கிடக்கிறேன். நினைவிழந்த மனிதனைப் போல் கட்டில் மீது கிடக்கிறேன். உன்னைப்போல் அழகியை கண்டதில்லை, உறங்காமல் நான் தவித்ததில்லை. என்னை மறந்ததும் மொழி மறந்ததும், உயிருக்குள்ளே உன் ஓசை ஒலிப்பதும், உச்சி முதல் பாதம் வரை ஓடும் உதிரத்தில் உன் பெயர் ஒலிப்பதும், புரியாத பரவசத்தில் மனம் துள்ளுவதும், புரியாத பரவசத்தில் மனம் துள்ளுவதும் எல்லாம் உன் பார்வை செய்த மாயம், உன் புன்னகை செய்த வசியம். உன்னைப்போல் அழகியை கண்டதில்லை, உறங்காமல் நான் தவித்ததில்லை. இந்த இன்ப இம்சைகள் தொடருமா? உன் இதயத்தில் காதல் மலருமா? இந்த இன்ப இம்சைகள் தொடருமா? உன் இதயத்தில் காதல் மலருமா? இவ்வுலகம் காணாத இன்ப வாழ்வில் நாம் திளைப்போமா? இவ்வுலகம் காணாத இன்ப வாழ்வில் நாம் திளைப்போமா? உலகம் காணாத அழகியே, என்னை தின்ற அரக்கியே. உலகம் காணாத அழகியே, என்னை தின்ற அரக்கியே. உன் மத்தாப்பு சிரிப்பும் இதழ் சிவப்பும், துடி இடையும் அணி நடையும், பிள்ளை மொழியும் தேன்பாகு குரலும் என் உறக்கம் கலைக்குதடி. உச்சந்தலைக்குள்ளே உடுக்கை ஒளி போல ஏதோ ஒலிக்குதடி. உன் மத்தாப்பு சிரிப்பும் இதழ் சிவப்பும், துடி இடையும் அணி நடையும், பிள்ளை மொழியும் தேன்பாகு குரலும் என் உறக்கம் கலைக்குதடி. உச்சந்தலைக்குள்ளே உடுக்கை ஒளி போல ஏதோ ஒலிக்குதடி. இதயத்துள்ளே இன்பமழை பொழியுதடி. இதயத்துள்ளே இன்பமழை பொழியுதடி. உனைப்போல் அழகியை கண்டதில்லை, உறங்காமல் நான் தவித்ததில்லை. உனைப்போல் அழகியை கண்டதில்லை, உறங்காமல் நான் தவித்ததில்லை. நன்றி. இந்த கவிதை பிடித்திருந்தால் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பக்கத்தில் பதிவு செய்யுங்கள். மீண்டும் வேறு கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.